ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து அர்ஜுனனுக்கு வந்து கீதா உபதேசம் பண்ண இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பெரிய மரங்கள் இருக்குது. அங்கே ஏகப்பட்ட குரங்குகள் இருக்குது. அந்த இடத்து பக்கத்தில் பார்த்திங்கன்னா குளத்துல எல்லா குரங்கும் வந்து பார்த்தா வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால மேலே போய் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து தொப்புன்னு கீழே விழுந்து கூட்டமாக வந்து கீழே வந்து டைவ் அடிச்சுட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு மக்கள் எல்லாருமே வந்து பார்க்குறேன். அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு வரிசையாக பார்த்து எல்லாருமே ரசிக்கிறாங்க. அத்தனை பேரும் பார்த்திங்கன்னா வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு லைவ் பண்ணிக்கிட்டு ரொம்ப இந்த காட்சியை வந்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா குரங்குகளும் பார்த்திங்கன்னா வந்து மேலே ஏறி வந்து விழுதுனால ஃபுல்லாகவே நனைஞ்சிருக்கு. அதுகளுக்கு வந்து வெயில் வந்து நமக்கு மட்டும் கிடையாது, குரங்குகளுக்கும் வந்து வெயில் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெயில் கடுமையாக இருக்கிறதுனால வந்து இந்த மாதிரி வந்து சின்ன குரங்கு கூட வந்து மேலேருந்து கீழே விழுறதை பார்க்கும்போது ரொம்ப வந்து நமக்கு பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா சில வந்து குரங்குகள் வந்து பயப்படும் போல் இருக்குது. சில சின்ன குரங்கு அதுமாரி பக்கத்துலேயே ஒரு பெரிய வந்து ஆலமரம் இருக்குது. அங்கேயும் ஏகப்பட்ட குரங்குகள் தொம்முன்னு மேலேருந்து கீழே விழுந்து வந்து அங்கே பார்த்தா எங்கே பார்த்தாலும் இந்த குரங்குகள் வந்து சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. அங்கே பாருங்கள், பெரிய ஆலமரத்துலேயும் கூட்டமாக குரங்குகள் மேலேருந்து கீழே வந்து மரத்து மேலே ஏறுது. அதுக்கப்புறம் கொதிக்குது, திருப்பி மரத்து மேலே இதே வந்து வேலையாக இருக்குது. கொஞ்சம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அதுக்கப்புறம் தான் வந்து அதுக்கப்புறம் நாங்கள் வெளியில் வரும்போது வந்துடுச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாருமே வந்து இந்த காட்சியை உட்காந்து எல்லாருமே ரசிச்சுக்கிட்டு எல்லாருமே கைதட்டி பாராட்டி ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா குரங்குகள் வந்து ரொம்ப அறிவுள்ள ஒரு பிராணியை வந்து எல்லாருமே வந்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நானும் அதை வீடியோ எடுத்தேன், பாருங்கள். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரங்கு ரொம்ப பயப்படுது. மேலேருந்து கீழே அப்படியே மெதுவாக ஊஞ்சி வந்து அப்படியே வந்து தண்ணிக்குள்ளே இருக்குது. மேலேருந்து குதிக்கலை. அந்த குரங்குக்கு வந்து பயமாக இருக்குது போல இருக்குது. ஆனால் சின்ன ஒரு குரங்கு எத்தனை தடவை வந்து டக்குன்னு கீழே விழுந்து பார்க்கறதே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோ எல்லாமே பாருங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.